ஹாய், நான் உங்கள் நபிஸ் கிச்சன் அகல்யா. இந்த வீடியோவில் நம்ம சிக்கன் குழம்பும் பெப்பர் சிக்கனும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் 1 kg சிக்கன் வாங்கி அதில் போன்லெஸ்ஸாக பெப்பர் சிக்கனுக்கு கொஞ்சம் பிரித்து வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். 3 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து பெப்பர் சிக்கனுக்கு ஒரு குட்டி தக்காளி, ஒரு குட்டி வெங்காயம். இதில் ஜாஸ்தியாக போட வேண்டாம். 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 3 பிரிஞ்சி இலை, 2 பட்டை. இது வந்து பெப்பர் சிக்கனுக்கு தயிர், மஞ்சத்தூள், உப்பு போட்டு 2த்தையும் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அப்போ தான் அதோடய ஸ்மெல்லாம் போகும். 5 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு போடுறது. வானல் சுட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம பெப்பர் சிக்கனுக்கு தேவையான பொருளை வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், ஒரு பட்டை போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் எதுவும் போட போகிறதில்ல, அதனால் லைட்டாக காரத்துக்கு நான் ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் போட்டுக்கலாம். இதனால் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துப்போம். இது எவ்வளோ வறுபடுதோ அப்போ தான் அதோடய வாசனை நல்லாயிருக்கும். நல்லா பொரியுது, ரொம்பவும் கலர் போயிடக்கூடாது. ஓகே, இதை எடுத்து நம்ம இப்போ ஆற வச்சிடலாம். நான் இப்போ பெப்பர் சிக்கனையும் சிக்கன் குழம்பையும் ஒரே டைமில் தான் பண்ண போகிறேன். அதனால் 2 வானல் வச்சுருக்கேன். இந்த வானல் ஹீட் ஆகிடுச்சு. இதில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து பெப்பர் சிக்கனுக்கு, ஸோ கொஞ்சம் ஜாஸ்தியாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து குழம்புக்கு. இதுவும் சூடாகிடுச்சு, இதுலேயும் எண்ணெய் ஊற்றிப்போம். ஆயில் நல்லா சுட்டுருச்சு. இப்போ நம்ம இதில் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிரிஞ்சி லீஃபையும் பட்டையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் டேஸ்ட்டு இருக்கும். இந்த எண்ணெயும் சூடாகிடுச்சு. இது கூட சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இது கூட நம்ம பட்டையும் பிரிஞ்சி லீஃபையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுப்போம். பச்சை மிளகாய் வெடிக்கும், அதனால் இது கூடயே நான் வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே நான் எப்போவும் சால்ட்டு போட்டுருவேன். சால்ட்டு போட்டால் தான் சீக்கிரம் வதங்கும். பெப்பர் சிக்கனுக்குள்ள வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் இதுக்கு கொஞ்சம் சால்ட், இதுக்கு கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். கல் உப்பு தான் போடுறேன். இது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசியே வதங்கட்டும். இந்த வெங்காயமும் வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிப்போம். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். சிக்கன் வந்து கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன். இது வந்து பெப்பர் சிக்கனுக்கு. ஓகே, வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தயிர் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். குழம்பு வச்சுருக்கிறதுக்கு போட்டோம் இல்லையா, அதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இப்போ மீதி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இந்த மிளகு, சீரகம், சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் இது கூட போட்டுப்போம். இது நல்லா வதங்கட்டும். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்கணும். ஸோ இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இந்த சிக்கன் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா வேகட்டும். இதுக்கு தேவையான மசாலா இப்போ ரெடி பண்ணிப்போம். மிளகு, சீரகம், சோம்பு, அந்த பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், பட்டை, அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் இப்போ 3/4 வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பவுடரை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த பவுடரில் இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அப்போ தான் வந்து சிக்கனுக்குள்ளே இந்த பவுடரோட வாசனைலாம் போகும். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். வெந்துடுச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு அந்த போட்ட மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட மிளகாத்தூள் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் போட்ட உடனே கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இல்லை எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இது ரொம்ப நேரம் வதக்க முடியாது, அடி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. ஆவி வர்றதில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இதுலேயும் கரெக்டாக உப்பு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கறியில் உப்பு போகும். லாஸ்ட்டாக போட்டோன்னா கறி சப்புன்னு இருக்கும். நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அதில் தேங்காய் அரைச்சி வச்சதை ஊற்றிப்போம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். ரொம்ப கொதிக்க வேண்டாம். கொஞ்சம் சிம்மிலேயே வச்சோன்னா இது நல்லா வெந்து எண்ணெய் மேலே வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது அடுப்பிலே இருக்கணும். நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பெப்பர் சிக்கன் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் இப்போ தேவையானதை போட்டுப்போம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தக்காளி போடாமலும் பண்ணலாம். எனக்கு அந்த டேஸ்ட்டு ஒரு நாள் பண்ண பிடிக்கல. அதனால் நான் இப்போ தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. பெப்பர் சிக்கன் அப்படின்னாலே இப்போ லாஸ்ட்டாக அரைச்சி போட்டோம் இல்லையா பவுடர், அதோடு தான். அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். குழம்பு கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் என்னென்னு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.